குளிர்து ஐஸ்கிரீம் சாப்பிடுறே. என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு. கைஸ் நாங்க எல்லாம் வந்து சிக்கன் மீன் கேக்குறோம். எங்க அண்ணனுக்கு வந்து என்ன கறி என்ன கறி நிறைய சொல்லலாம் சொல்லலாம் போட மாட்டேன். சார் என்ன தெரியுங்க இல்ல இந்த காமெடி எங்க இருந்து வருதுன்னு தெரியும். காமெடி மேல் பண்ணிட்டு இருக்க. அவருக்கு வந்து அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேன்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அப்போ வந்து ஒரு குரங்கு பாவமா பார்த்துச்சு. அதுக்கு வந்து ஐஸ்கிரீம் கொடுத்தோம். அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். ஹாய் கைஸ், ஒரு பேக்ரவுண்ட் இப்படி இருக்குன்னு யாரோ தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்க வீட்டுல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என் மூஞ்சி பிரைட்டா இருக்கு. லைட் வச்சதுனால இந்த இடம் மட்டும் தான் மூஞ்சி பிரைட்டா இருக்கு. என்ன ஏண்டா இப்படி அழகா படைச்ச ஆண்டவா. இன்னைக்கு என்ன வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து விளாக் வீடியோ போட போறோம். இந்த விளாக் வீடியோ பாருங்க, சூப்பரா இருக்கும், ஃபன்னா இருக்கும், நல்லா இருக்கும். வீடியோ பாருங்க. சரி, அதுக்கு முன்னாடி இந்த ட்ரிப் எங்க வந்து போறோம் பாத்தீங்கன்னா ஒகேனக்கல் தான் போற ட்ரிப். இது வந்து யாரெல்லாம் வந்து போறோம் பாத்தீங்கன்னா ஏரியா பசங்க ஃபுல்லாருமே போறோம். ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வர ஒரே நாள்ல இந்த ட்ரிப்பு. சரி, இந்த வீடியோ பாருங்க, செம்மையா இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்ப நான் வந்து இன்னும் ரெடி ஆகல, ரெடி ஆயிட்டு வரேன். அப்போ பாருங்க, ரெடி ஆயிட்டு வேணாண்ட போலாம். நம்ம வீடியோ வெயிட் பண்ணி பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் வீட்டிலேருந்து ரெடியாகி நம்ம அட்டிக்கு வந்துட்டேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கானா பாட்டெலாம் பாடி என்ஜாய் பண்ணுறாங்க. நான் சும்மா இருப்பேனா? சூப்பரா தெரியல. சிறப்பான ஆள். வேன் வந்துச்சு, நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதை பாருங்க, எல்லாம் இங்க இருக்காங்க. வேன் வந்து இங்க வந்துச்சு, இதான் வேனு. கொண்டு போலாம், நம்ம போய் ஒரு பிளேஸ் பிடிச்சிடலாம். கைஸ் நம்ம வந்து சீக்கிரமா போய் ஒரு பிளேஸ் மட்டும் பிடிச்சிடலாம். எல்லாம் வந்து இது பண்றாங்க. நம்மளுக்கு வந்து இந்த இடம் தான். ஆய் காட்டுங்க, ஆய் காட்டுங்க எல்லாம். லைட் வச்சுனா பளிச்சுன்னு தெரியுது. கைஸ் இப்போ இந்த ஃபன்னை பாருங்க, ஒரு அண்ணனுக்கு சீட்டே கிடைக்கல, செம்மையா இருக்கும். கைஸ் அப்படியே போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயில் இருந்துச்சு. அந்த கோயில் உள்ள போய் சாமி கும்பிட்டு போலான்னிட்டு பார்த்தா கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவன் டெம்பிள் வந்துட்டோம். சாமியை பார்க்க இப்போ நைட் டைம் ஆயிடுச்சு, சாமி பார்க்க முடியல. அதனால இப்போ வந்து ஒகேனக்கல் போகலான்ட்டு கிளம்புறோம். கைஸ் போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிக்கலான்ட்டு ஒரு கடைக்கு வந்திருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி அம்மன். என் ஃபோனில் வந்து தெரிய மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து இப்போ டீ குடிப்போம். டீ குடிச்சு அடுத்து இன்னும் பார்க்கலாம். டீ கடையில் வந்து உட்காந்து இருக்கோம். எனக்கு டீ ஆர்டர் பண்ணியிருக்கோம். மழை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை பெய்யுது, குளிர்து கைஸ். அதனால தான் பார்த்தீங்கன்னா குழா போட்டு இருக்கேன். எதுவும் அவ்வளோ சீக்கிரம் கவர் பண்ண முடியல. அதனால தான் ஃபோன் வேறு பார்த்தீங்கன்னா சார்ஜ் இல்லை, சார்ஜ் போட்டாலும் சுவிட்ச் ஆஃப் வேறு ஆக போகுது. சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பார்க்கலாம். ஒகேனக்கல் போயிட்டு இருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட் எங்க இருந்து வரணும் அதை சொல்லு. திண்டிவனத்துல கிளம்பி ஒகேனக்கல் போயிட்டு இருக்கோம். எங்க போனோம்? திண்டிவனத்துல வந்து திருவண்ணாமலை சிவனை பார்த்தோம். பார்த்துட்டு சிவன் தரிசனம் அருமையாக இருந்தது. திருவண்ணாமலை சாந்தி ஒரு டீ கல்ல உட்காந்து டீ சாப்பிட்டுருக்கோம். பேரு சாந்தி அம்மாள், கடை பேரு சாந்தி அம்மாள். ஃபுட்லாம் நல்லா இருக்கு, இன்னும் நல்லா இருக்கு. அடுத்து வேல்யூபிள் என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. இங்க வந்து டீ குடிங்க. இந்த சைட்ல வரவங்க கம்பல்சரி இந்த டீ கல்ல நிறுத்தி டீ குடிச்சிட்டு போங்க. நம்ம ஒகேனக்கல் போய் இப்ப நம்ம ஒகேனக்கல் போய் பிளாக் ஸ்டார்ட் பண்றோம். தரமா பண்றோம், செய்யறோம். அவ்வளவுதான். ஆல் தி பெஸ்ட். டேய் குளிர்து ஐஸ்கிரீம் சாப்பிடுறே. என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு. இப்ப இந்த டீ கடைக்கு ஒரு பாய் காமிச்சிட்டு இப்ப நம்ம ஸ்ட்ரைட்டா வந்து பாத்தீங்கன்னா வேன் அங்க இருக்கு. இப்ப வேனுக்கு போலாம். 5 hours later. கைஸ் நம்ம ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா என்னது இது ஒகேனக்கல் ரீச் பண்ணிட்டோம். ஒகேனக்கல் ரீச் பண்ணிட்டு அந்த தொண்டை கட்டி கத்தி கத்தி பேசுவாரு. நம்மள வந்து சேஃபா யாத்தமா கூட்டு வந்தா கூடு போட்டாரு. நம்ம vlog தினேஷ்குமார் இவர் தான் பாத்தீங்கன்னா நம்ம சேஃப்டியா பத்திரமா கூட்டு வந்தாரு. அண்ணனுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ தான் நல்லா இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கைஸ் அங்க வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு விஷயமா பேசின்னு இருக்காங்க. அண்ணன் வர்றாங்க. அங்க என்ன சொல்றாங்க? அவார்டா குடுக்குறாங்க. இப்ப
இப்படி ஆக்ட் பண்றியா? ஆனா அங்க என்ன சொல்றாங்க சாப்பாடு பேசுறோம். பேசுறோம் சாப்பாடு வந்து நம்ம காலைல டிஃபன் முடிச்சு பண்ணிக்கலாம். பேசியாச்சு. ரூம் எல்லாம் பேசிருக்கோம் கைஸ். வீடியோ பாருங்க, தரமா இருக்கும். என்ஜாய் பண்றோம். போய் குளிச்சுட்டு பாத்ரூம் போயிட்டு வரோம். குளிச்சுட்டு பாத்ரூம் போயிட்டு வரோம். வீடியோ தமிழ்ல சாப்பாடுலாம் சொல்லியாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்றீங்க மக்களே. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வீடியோ நான் ரெகுலரா போட முடியும். சப்ஸ்கிரைப் பண்றேங்க கைஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெளியே நிக்கிறோம். இப்பதான் பல்லு விளக்கணும், அதுக்குள்ள கையை கீழே எடுத்துட்டான். ஏன்னா பேசுறா வெக்கப்படுறாங்க கைஸ் வீட்டுல பாக்கிறதுக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட் போயிடுவோம். இப்போ உங்களுக்கு ஒரு வியூ காட்டுறேன். ஆனா இந்த பக்கம் தான் மூஞ்சி வந்து பிரைட்டா இருக்கு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு அப்படியே ஷேடோ கருப்பு கலர்ல இருக்கு. இப்போ காட்டுறேன் பாருங்க, செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கா. இப்போ என் மூஞ்சி எப்படி கருப்பா தெரியுது. அங்க மழை பாருங்க, செம்மையா இருக்க. சரி இருங்க, ஃபிஷ் மார்க்கெட் போய் வீடியோ போடலாம். சரி இப்ப இன்னொரு மலையை காட்டுறேன், அதை பாருங்க. இந்த சைடு இங்க பாருங்க, இதுவும் செம்மையா இருக்கு. அந்த மலை நம்ம ஏற மாட்டோம், கவலைப்படாதீங்க. இப்ப நம்ம ஸ்ட்ரைட்டா ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டா ஃபால்ஸுக்கு போய் ஒரு குழியில போட்டு வரலாம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா வீடியோ இருக்கும், பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா யாரும் எதனா பேச மாட்டாங்க. இப்ப பாருங்க, இப்ப திரும்பி காட்டுறேன். போட்டோக்கு பாருங்க எப்படி போஸ்ட் கொடுக்குறாங்க பாருங்க. எல்லாம் பாருங்களா, இங்க ஒரு குரூப் போட்டோ எடுக்குது, அங்க ஒரு குரூப் போட்டோ எடுக்குது. எல்லாம் சுத்தி எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க. ஆனா நம்ம ஒரு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா யாரும் பேச மாட்டாங்க. பரவாயில்ல, இருங்க பாக்கலாம். இப்ப நம்மள வந்து பாத்தீங்கன்னா மீன் வாங்க இட்டுன்னு போறாங்க. மீன் வாங்க தாங்க போயிட்டு இருக்கோம். நம்மள போறாங்க. இப்போ அங்க போய் மீனை போய் பாக்குறோம், என்ன மாதிரி மீன்லாம் இருக்குன்னுட்டு போய் பார்க்கலாம். நீங்க இருந்து வந்து ஒரு 5 நிமிஷம் நடந்து போறதுக்கு. சரி வாங்க போலாம். இப்போ மீன் மார்க்கெட் வந்துட்டோம். மீனில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வாங்கவே இல்லை. ஏன்னு கேட்டால் அந்த அண்ணன் சொல்கிறாரு, கேளுங்க. விக்கண்ணா சொல்லு, மீன் வாங்க வந்தோம். ஆமா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா புது மீன் வரும், ஃப்ரெஷ்ஷா வந்து வாங்கி. புரியல, ஐஸ் மீன் தான் இருக்கும். இப்ப வந்து ஃப்ரெஷ்ஷா புது மீன் வருது. இன்னும் 1/2 மணி நேரம் ஆகுமா, 1/2 மணி நேரம் வெயிட் பண்ணி வாங்கி போலாம் மீனை. வெயிட் பண்ணி பாருங்க. அது மட்டும் தான் சொல்றேன், வேற எதுவும் இன்ட்ரெஸ்டா வீடியோல காட்டல. இன்னும் டைம் ஆகல. டைம் ஆனால் தான் இன்ட்ரெஸ்டா எதனா ஒன்று பண்ண முடியும். வெயிட் பண்ணி பாருங்க. போட்டிங் ரைட் எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் செம்ம பண்ணா இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வந்து பாத்தீங்கன்னா மீன் யாரும் அவ்வளவா சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெறும் எத்தனை கிலோ அது 3 கிலோ மட்டும் பாத்தீங்கன்னா மீன் குழம்புக்கு மட்டும் 3 கிலோ மீன் மட்டும் வாங்குறாங்க. மிச்சம் எல்லாம் சிக்கன் தான் விரும்பி சாப்பிடுவாங்க நம்ம டீம்ல. இப்போ இதை வாங்கிக்கின்னு சிக்கன் கடைக்கு போலாம் வாங்க. வீடியோ எல்லாம் போட மாட்டேன் கைஸ். நாங்க எல்லாம் வந்து சிக்கன் மீன் கேட்கறோம். எங்க அண்ணனுக்கு வந்து என்ன கறி, என்ன கறி நிறைய சொல்லலாம் போட மாட்டேன். சார் என்ன தெரியுங்க? இல்ல இந்த காமெடி எங்க இருந்து வருதுன்னு தெரியும். காமெடி மேல் பண்ணிட்டு இருக்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கறி வேணுமா, அவருக்கு நாய் கறி வேணுமா. அதனால வந்து இப்ப ஆத்துக்கு போயிட்டாரு, ஜாமீன் வேணும்னுட்டு. சரி வாங்க, இப்ப சிக்கன் வாங்க போறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோழியை வாங்கிட்டாங்க. சரி கோழி வந்து பாத்தீங்கன்னா உடிக்கிறாங்க அங்க எடுத்துன்னு போய். அவ்வளவுதான், இப்ப ஸ்ட்ரைட்டா ஃபால்ஸுக்கு போகலாம். சரி இப்ப நம்ம டீம் பசங்க எல்லாம் இங்கதான் இருக்கிறாங்க. இப்ப சிக்கன் வாங்கி ஸ்ட்ரைட்டா ஃபால்ஸுக்கு போயிடுவாங்க. சரி வாங்க போலாம். கைஸ் இதுக்கு மேலே தான் முக்கியமான சம்பவம்லாம் இருக்குது. சரி மீன் வாங்கி இதை க்ளீன் பண்ண எவ்வளோன்னு கேட்டால் பார்த்தீங்கன்னா 200 சொன்னாங்க. சரி பரவாயில்ல, மீன் வாங்கிட்டோம் அப்படின்ட்டு அந்த 200 கொடுத்து மீனை க்ளீன் பண்ணிக்கிட்டு இந்த அக்கடை தான் பார்த்தீங்கன்னா சாப்பாடு செய்யலான்ட்டு எடுத்துன்னு வந்தோம். சரி எவ்வளோ கேட்டாங்கன்னா 2800 கேட்டாங்க. என்னக்கா அவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. தம்பி மசாலாலாம் வாங்கணும், இது செய்யறதுக்கு ஆள்லாம் வருவாங்க 2 பேர், அவங்களாம் சம்பளம்லாம் கொடுன்ட்டாங்க. சரி பரவாயில்ல, 2800 கொடுத்தது ஓகே பண்ணிட்டோம். சரி கடைசியாக வந்து எல்லாம் ஃபைனல் பண்ணியாச்சு. போய் இப்போ ஃபால்ஸ் போய் குளிக்கலாமாடா எல்லாவா? குளிச்சுட்டு ஆ என்ஜாய் பண்ணிட்டு ஆ படகுல போயிட்டு இங்க ஒருக்கா சொல்லு, படகுல போயிட்டு மர்க்கா சொல்லு, படகுல போயிட்டு மர்க்கா சொல்லு, படகுல போயிட்டு ஆ ஜாலியா சுத்திட்டு படகு வந்து பேர் சொல்லு. படகு வடக்கு பரிசல். குளிச்சுட்டு படகு பரிசல்ல போயிட்டு பரிசல் போயிட்டு ஜாலியா ஜாலியா என்ஜாய் பண்றோம். enjoy அப்புறம் வந்து பண்றோம். ஃபுட் ரிவ்யூ பண்ணலாம். அப்புறம் வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணலாம். புட்ரிவ் பண்ணி ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். படிக்க வேண்டாம் கைஸ். நீங்க ஒகேனக்கல் வரோம் எல்லாருக்கும் நான் ஒரே விஷயம் தான் சொல்ல போறேன். சரி நான் என்ன விஷயம் சொல்ல போறேன்னா வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ஒகேனக்கல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸா ஃபேமிலியா வரதா இருந்தா இந்த மாதிரி மீன் வாங்கி தர சமையல் செஞ்ச ஆள் இருப்பாங்க. சரி அவங்க கிட்ட வந்து உஷாரா கேட்டுங்க எல்லாமே. அவங்க வந்து பட்ஜெட்டு செய்யறதுக்கு எவ்வளோ, மீன் எவ்வளோ, அதை கட் பண்ணதுக்கு எவ்வளோன்னுட்டு நாங்கள் வந்து அவசரப்பட்டு அந்த செய்யறதுக்குள்ள எவ்வளோ தெரியாம கேட்காம நாங்கள் போய் மீன் வாங்கி அதை கட் பண்ணிட்டா செய்யறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 2800 என்னமோ கேட்டாங்க. நாங்கள் கொடுத்துட்டு இங்கே வந்தா இங்கே அந்த கப்பல் போட்டில் போனால் தான் ஃபால்ஸுக்கு போக முடியும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கேட்குறாங்க. அதுவும் அந்த படகுல வந்து பார்த்தீங்கன்னா 4 பேருக்கு மேலே ஏற்ற மாட்டாங்களாம். சரி அப்புறம் 5 பேர் ஏற்றணுன்னாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணணுமா. அதனால நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பலில் போகல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இப்போ வந்து வேனுக்கு தான் போகிறோம். ஓகே, நாங்கள் ஏமாந்த மாதிரி நீங்கள் யாரும் ஏமாறாதீங்க. பை. எங்கள் டீம் பசங்க எல்லாம் இப்போ சோகத்துக்கு ஆளாயிட்டாங்க. எல்லாம் வந்து பாருங்கள் எப்படி உட்காந்துருக்காங்கன்னுட்டு.
எல்லாம் பாருங்க அப்படியே கொஞ்சம் டல்லா உட்காந்துட்டாங்க. இப்ப வந்து பல போராட்டங்கள் பிறகு ஜெயிச்சிட்டோம். ஜெயிச்சிட்டோம் மாறா. நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம் மாறா. நாங்க பல போராட்டத்துக்கு அப்புறம் ஜெயிச்சிட்டோம் guys. ரொம்ப நேரம் பாத்தீங்கன்னா ஜெயிச்சிட்டோம் மாறா. ஜெயிச்சிட்டோம் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் போராடி ஜெயிச்சிட்டோம். இப்ப போறோம், மஜா பண்றோம், என்ஜாய் பண்றோம். ஜெயிச்சிட்டோம் மாறா. ஜெயிச்சிட்டோம். போங்க யாரும் பாய் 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 பாய். விக்கடா லாக் போடுறோம். ஓகே, இப்ப பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஏறியாச்சு. போயிட்டு இருக்கோம் மக்களே, பாருங்க தண்ணி பாருங்க. இப்ப அங்க போய் நம்ம என்ன பண்ண போறோம்? அங்க போய் நம்ம குளிக்க போறோம். மசாஜ் பஸ். மசாஜ் யார் பண்றீங்களோ பண்ணீங்க. மசாஜ் இவரு பண்ண போறாரு. நம்ம பஸ் குளிச்சிடலாம். அப்புறம் குளிச்சுட்டு பாத்தீங்கன்னா தண்ணி செமையா போகுது, அது ஃபைன் போகுது. அண்ணன் பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ஓட்டுறாரு. இங்க இருந்து நம்ம அந்த கரைக்கு போனோம் போல, அதோ போயிட்டாங்க பாருங்க. அந்த கரைக்கு போனோம். எப்படி இருக்கு பாருங்களேன், செம்மையா இருக்கு. இங்க இருந்து பாத்தீங்கன்னா இது பண்ணதுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேனா, இப்படி சூப்பரா இருக்கு பாருங்க. அதாவது தண்ணி எல்லாம் இல்ல அங்க, எப்படி இருக்கு போனாதான் தெரியும். அங்க வேற தண்ணி எல்லாம் இல்ல, செம்மையா இருக்கு. ஆனா இங்க இருந்து நைட்ல இருந்து பாக்கிறதுக்கு சூப்பரா இருக்கு. கைஸ் நான் கூட பார்த்தீங்கன்னா ரைடு முடிஞ்சிச்சு நினச்சி இப்போ தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான இடத்துக்கு இட்டுன்னு போகிறாங்களாம். இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கதைக்கே வந்துக்கிறோம். மெயின் மேட்ரு பாரு. இப்பதான் மெயின் மேட்ருக்கே வந்துக்கிறோம். என்ன பாட்டு போறோம்? செம்மையா இருக்கும். சரிவு பாருங்க, பக்காவா இருக்கு. ஆனா நான் நாய்ஸ் ஸ்டடிஸ் போட்டா இதெல்லாம் அந்த சவுண்ட் கேட்காது உங்களுக்கு. எப்படி இருக்கு பாருங்க, சாரல் இது வரைக்கும் வந்து அடிக்குது என் மேல. இங்கதான் ஏதோ ரஜினி படம் எடுத்தாங்க guys. அது என்ன படம் தெரிஞ்சா உங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அது அந்த இடத்துல எடுத்தாங்களா? அந்த இடத்துல எடுத்தாங்களா? கைஸ் இப்ப இந்த வீடியோ பாத்தீங்களா எப்படி இருக்குன்னுட்டு? கைஸ் இந்த இடத்துல பாருங்களா, பீச் ஒண்ணுமே செம்மையா இருக்கு. அங்க அந்த இடத்துல பாருங்க வயசானவங்க டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பக்காவா இருக்கு. இன்னும் இங்க இருந்து ஒன்னும் அவ்வளவு தூரம் போனோம், பக்காவா என்ஜாய் பண்ணலாம். இங்க நம்ம பசங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்துனுக்குறாங்க, பெல்ட் வச்சுட்டு இருக்காங்க. நம்மள போய் கொஞ்சம் விளையாட்டு லாஸ்ட்ல தொடரலாம் விளாக. பாத்தீங்கன்னா கடைசியா வந்து ஏத்தனத்துல பாக்கிட்டு விட்டாங்க. இப்ப நாங்க பெரிய ஃபால்ஸ் தான் குளிக்க போறோம். வந்துட்டோம் பாய். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆள் இல்ல, மொபைல் எல்லாம் வந்தா பாத்து சொல்லிக்கிறாங்க. அப்புறம் போய் நம்ம குளிக்கலாங்க. நம்ம பிளாகர் வந்து இப்போ குளிக்க போறாரு. பெரிய ஃபால்ஸ் தான் இருக்குதுலே அப்படின்னு சொல்றாங்க. குளிக்கிட்டு கூட பெரிய சேலஞ்ச் இதுல போறதுதான் பெரிய சேலஞ்சா இருக்கு. பாத்து போங்க வேண்டாம். மீன் ஃப்ரை, மீன் குழம்பு, ரசம், சிக்கன் தொக்கு, ஒரு குண்டா ரைஸ். இன்னைக்கு வெளுத்து கட்டலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்துச்சு. பிளேட் வரல, தண்ணி வரல, அதுக்கு வெயிட் பண்ணணும். வர வரைக்கும் வெயிட் பண்றேன் guys. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிளேட்டில் வந்து சாப்பாடு, சிக்கன் தொக்கு, 2 ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் வச்சுட்டாங்க. அது எடுத்து சாப்பிட்டு பார்க்கலான்ட்டு சாப்பிட்டு பார்த்தா உண்மையாகவே ஃபிஷ் ஃப்ரை வேற லெவலாக இருந்துச்சு. அப்புறம் சிக்கனை டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு ஒரு சிக்கன் பீஸ் எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டா அதில் சுத்தமாகவே உப்பு இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் மீன் குழம்பு சாதம் சாப்பிட்டு பார்த்தா ஐயோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் உப்பு இல்லை, அது செம்ம சூடாக வேறு இருந்துச்சா. எல்லாம் வந்து திருப்தியா சாப்பிட்டாச்சு. அங்க பாருங்க எல்லாம் சாப்பிட்றாங்க. அவ்வளவுதான். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. உங்களுக்கு பிடிக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேனில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருந்தோம். அப்போ வந்து ஒரு குரங்கு பாவமாக பார்த்துச்சு. அதுக்கு வந்து ஐஸ்கிரீம் கொடுத்தோம். ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா அது மேலே வாங்கி போய் சாப்பிட்டுச்சு. அப்புறம் இன்னொரு தலைவர் வந்து என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, நீயாச்சும் குரங்கு தான் ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க, ஆட்டுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்து அவர் ஆட்டுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்தாரு. இதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு ஒரே பாட்டு தான் போன ஞாபகம் வந்துச்சு. அது என்ன பாட்டுனா, பேசும் அடியார்க்கெல்லாம் சிவமே அம்மா.
போட்டா